அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் சகோதரி பூங்கோதை பசுபதி. இன்னைக்கு வந்து ஈஸியாக எப்படி வெஜிடபிள் பிரியாணி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பேனில் வந்து 1 ஸ்பூன் ஆயிலும் 1 ஸ்பூன் வந்து நெய்யும் ஊற்றியிருக்கேன். ஸோ அதில் தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக சோம்பு, 1 ஸ்பூன் போல் சோம்பு எடுத்திருக்கேன். ஒரு 3-4 பட்டை எடுத்துக்கோங்க, சின்ன பட்டையாக இருந்ததுனால நான் 3-4 எடுத்துருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக கடல் பாசி, அதுக்கப்புறம் வந்து கிராம்பு, அதில் ஒரு 3 கிராம்பு, அதுக்கப்புறம் வந்து பிரியாணி இலை, இவ்வளோத்தையும் போட்டுடலாம். நான் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துருக்கேன், அதையும் வந்து நம்ம எண்ணெயிலே போட்டு வதக்கிடலாம். இப்போ வந்து கொஞ்சமாக மல்லி இலையும் நம்ம புதினா இலையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஓகே, இன்னைக்கு வந்து 2 வதக்கு வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியையும் ஒரு தக்காளியையும் 3 மிளகாவையும் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் வதங்கட்டு. நீங்கள் இதுக்கப்புறம் கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு கூட நீங்கள் ஆட் பண்ணலாம். ஓகே, கொஞ்சமாக வதங்கியாச்சு. இனி வந்து நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். நான் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போல் மஞ்சள் ஆட் பண்ணுறேன். அப்புறம் வந்து 1 ஸ்பூன் போல் கரம் மசாலா, அப்புறம் வந்து 1 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள். நீங்கள் வந்து சாதா மிளகாத்தூள் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க, அவ்வளோதான் வித்தியாசம். ஓகே, இது கொஞ்சம் வதக்கி அந்த பச்சை வாசனை மசாலாவுக்கு போகட்டு. இனி வந்து நம்ம ஒரு 1/2 கப் போல் தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம் கொஞ்ச நேரம். மூடி வச்சிடலாம், வேகட்டு. ஓகே, ஓரளவுக்கு வெந்துடுச்சு. நம்ம வந்து 2 கப் போல் பாஸ்மதி அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஊற வைக்கிறதுக்கு முன்னுக்கிட்டே அரிசியை வந்து நல்லா கழுவிட்டு அதுக்கு எவ்வளோ கப் தண்ணி வேணுமோ அவ்வளோ எடுத்து ஊற வச்சுருக்கேன். 1 கப் பாஸ்மதி அரிசிக்கு 1.5 கப் தண்ணி ஊற்றணும். நான் வந்து 2 கப் பாஸ்மதி அரிசிக்கு வந்து 3 கப் தண்ணி எடுத்து அது கூடவே ஊற வச்சுட்டேன். ஏன்னா நம்ம தேங்காய் பால் எதுவுமே சேர்க்க வேண்டாம், அந்த ஊற வச்ச தண்ணியோடு நம்ம சேர்க்கும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ சேர்த்துடலாம். இப்போ வந்து நம்ம அரிசி ஆட் பண்ணியாச்சு, தண்ணியோடு சேர்த்து தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இனி ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு 2.5 ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட வந்து ஒரு சின்ன எலுமிச்சை பழத்தையும் நம்ம என்ன பண்ணிடலாம்னா பிழிஞ்சு விட்டுறலாம். சீட்ஸை ஃபஸ்ட்டு எடுத்துருங்க. ஓகே, இனி கொஞ்சமாக மல்லி இலை போட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மல்லி இலை போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஸோ நான் ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சு தான் போட்டதுனால அரிசி வந்து ஒரு 10 நிமிஷத்தில் நம்மளுக்கு வெந்துடும். பார்க்கலாம். 5 மினிட்ஸ்க்கு இடையில வந்து ஒரு நேரம் லைட்டாக இப்படி அடிப்பிடிக்காமல் கீழேருந்து லைட்டாக கிண்டி வச்சுக்கோங்க. இன்னும் முழுசாக பாயில் ஆகலை. பாருங்க, இப்போ நல்லா உதிரியாக நல்லா வெந்துருச்சு. அப்படி சைடில் இருந்து அழகாக எடுத்து உதிரியாக விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுருங்க. இதே மாதிரி நீங்கள் குக்கரில் உதிரியாக செய்யணும் அப்படின்னா இதே ப்ரொசீஜர் தான், எல்லாமே இதே மாதிரி செஞ்சுட்டு குக்கரை வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு விசில் போட்டு வச்சிடணும். ஃபுல் சிம்மில் வச்சிடணும். நீங்கள் அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா பாயில் ஆகி ஒரே ஒரு விசில் வர்ற வரை வைக்கணும். எப்படி ஒரு 1/2 அன் ஹவர் ஆகும். வந்து 1/2 அன் ஹவர் ஒருத்தர் குக்கரை பொறுத்து அந்த விசில் வந்தப்பறம் இறக்குனீங்கன்னா அதுக்கப்புறம் நல்லா உதிரியாக வரும். 2 விசில் 3 விசில்லாம் வைக்கவே கூடாது. ஒரே விசில் ஃபுல்லாக சிம் உள்ளே வச்சதுலேருந்தே சிம்மில் வச்சிடணும். அரிசி போட்டு மூடின அப்புறத்துலேருந்தே. இனி வந்து நம்ம மீல் மேக்கர் ஃப்ரை செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
ஓகே, இனி மீல் மேக்கர் ஃப்ரைக்கு வந்து நம்ம வந்து ஒரு ஸ்பூன் போல் ஆயில் ஊற்றிருக்கேன். இனி ஒரு ஸ்பூன் போல் கடுகு, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் போல் ஒரு கப் போல் வந்து ஓரளவுக்கு நல்லா சாப் ஒரு பண்ணி கால் போட்டிருக்கேன். ஸ்பூன் போல் அதுக்கப்புறம் வந்து தக்காளி சாப் பண்ணி போட்டிருக்கேன் ஒரு கப் போல். அப்புறம் வத்தல் தூள் வந்து ஊற வச்சு மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், அப்புறம் வந்து கரம் மசாலா பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் பெரிய சைஸ்னா இப்படி 2 கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தண்ணியில் 10 நிமிஷம் ஊற வச்ச அப்புறம் நல்லா பிழிஞ்சு எடுத்து கட் பண்ணுங்க. ஓகே, இப்போ வந்து நல்லா இப்படி வதக்கி விட்டுட்டு கொஞ்ச நேரம் வேக விட்டுடலாம். வெந்து அதிலே கொஞ்சம் தண்ணி விட்டு அது எல்லா மசாலா கூடயும் சேர்ந்து கொஞ்சம் மர்ஜ் ஆகட்டு. இப்போ வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்துச்சு. இனி வந்து நம்ம மல்லி இலை தூவி அப்படியே ஸ்டாப் பண்ணிடலாம். நல்லா மணமாக சூப்பராக இருக்குது. இனி வந்து என் பையனுக்கு இன்றைக்கி வந்து ஸ்கூலில் இருந்து வெளியே கேம்ப் மாதிரி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ அதுக்கு என்னெல்லாம் திங்ஸ் பேக் பண்ணணும்னு எடுத்து வைக்கணும், பார்க்கலாம். ஓகே, பையனுக்கு வந்து கேம்புக்கு போகிறதுனால கொஞ்சம் ஏர்லியராக ஸ்கூலுக்கு போகணும். ஸோ வந்து தோசை நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு தோசை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அவன் பரப்பிட்டு வந்தோடனே அவனை சாப்பிட கொடுத்துடலாம். அடுத்து வந்து சட்னியும் ரெடி பண்ணி வச்சாச்சு. அதே கேப்பில் தோசை சுட்டுட்டே வந்து அவனுக்கு கொஞ்சம் ப்ரெட் ஜாம் எல்லாம் இது பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அவனுக்கு பேக் பண்ணிவிட்டு இன்றைக்கி என் மகளுக்குமே இதில் ஒரு 2 பீஸ் எடுத்து அவளுக்கும் பேக் பண்ணிட போகிறேன் ஸ்நாக்ஸ்க்கு. அப்புறம் ஒரு பிஸ்கட் பேக்கெட் கொடுத்து விட போகிறேன் பையனுக்கு எக்ஸ்ட்ராவாக. ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணி சாப்பிட்றதா சாப்பிட்டுப்பாங்களே. இது போக அவனுக்கு வந்து டிஃபன் பாக்ஸ்க்கு வந்து எனக்கு லஞ்சு கொண்டு வர சொல்லியிருக்காங்க. ஸோ பிரியாணியையும் நம்ம வந்து மீல் மேக்கர் ஃப்ரையையும் அப்புறம் பேக் பண்ணிடலாம். ஓகே, இனி வந்து அவனை எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நான் வந்து உங்களை பார்க்கேன். ஓகே, இப்போ என் பையனை கிளம்பியாச்சு. ஸோ நம்மளுக்கு வந்து இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டான வெஜிடபிள் பிரியாணி ரெடி. அதே மாதிரி ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டான மீல் மேக்கர் ஃப்ரையும் ரெடி. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி வீட்டில் வந்து நல்ல ஹெல்த்தி ஃபேமிலியாக ஆக்குங்க, வீட்டை அசத்துங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னங்கிறது நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வேறு என்னெல்லாம் உங்களுக்கு வந்து டிஷ்ஷு ஆசைப்படுறீங்களோ அதையும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து செஞ்சு காமிக்கிறேன். ஓகே, இன்னொரு வீடியோவில் இன்னொரு டெலிஷியஸ் ஃபுட்டில் மீட் பண்ணலாம். பாய், ஐ லவ் யூ.